எஸ் மாஸ்டர்ஸ். இப்போ அடுத்தது ஒரு மாயை என்ன சொல்றாங்க அப்படின்னா பிரகிருதி மாயை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப மாயையினுடைய ரெண்டு பகுதியை பத்தி இப்போ வந்து அவங்க சொன்னாங்க இல்லையா? அதாவது சுத்த மாயை, அசுத்த மாயை அப்படின்னு ரெண்டு பகுதியா அது நிற்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்போ அடுத்து பிரகிருதி மாயை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்கு சொல்ல போறாங்க. இவ்விரண்டு மாயைகளோடு பிரகிருதி மாயை என்பதையும் சேர்த்து மும்மாயைகள் என வழங்குவர் அப்படின்னு மூன்றாவது ஒரு கைண்ட நமக்கு சொல்றாங்க. அது வந்து பிரகிருதி மாயை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப அந்த வந்து மாயையில எத்தனை இருக்கு? சுத்த மாயை, அசுத்த மாயை, பிரகிருதி மாயை அப்படிங்கிற மூன்று விஷயங்கள் அங்க வந்து இருக்கு. மும்மாயைகள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த பிரகிருதி மாயை என்பது தனித்த ஒரு மாயை அன்று. அப்ப பிரகிருதி மாயைன்னு தனிச்சு ஒரு மாயையா அது அப்படின்னா அது இல்ல. அது அசுத்த மாயையிலிருந்து தோன்றிய காரியம் ஆகும். அதனால முதல்ல இரு பகுதின்னு அவங்க சொன்னது. ஓகேங்களா? மூணு பகுதியா இல்ல. அது வந்து மாயை மும்மாயை பேரு வந்து மூணு மாயைன்னு பேரா வருதே ஒழிய அந்த பிரகிருதி மாயை அப்படிங்கிற ஒரு தனித்த மாயை கிடையாது. அந்த மாயை, இந்த பிரகிருதி மாயை எதுல இருந்து வருது? இந்த அசுத்த மாயையிலிருந்து தோன்றிய காரியமாகும் அப்படின்னு. இந்த பிரகிருதி மாயை இருக்கு இல்லையா? அந்த பிரகிருதி இருக்கு இல்லையா? இந்த பிரகிருதி எதுல இருந்து வந்துச்சு அப்படின்னா இந்த அசுத்த மாயையிலிருந்து வந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ இவ்விரண்டு மாயைகளோடு பிரகிருதி மாயை என்பதையும் சேர்த்து மும்மாயைகள் என வழங்குவர். பிரகிருதி மாயை என்பது தனித்த ஒரு மாயை அன்று. அஃது அசுத்த மாயை நின்று தோன்றிய காரியமே ஆகும். அப்ப அசுத்த மாயையில இருந்துதான் இந்த பிரகிருதி மாயை வந்திருக்கு. ஓகேங்களா? அப்ப வந்து மெயின் ரெண்டு கேட்டகரி, ரெண்டு பகுதி என்ன சொன்னாங்க? சுத்த மாயை, அசுத்த மாயை. இந்த அசுத்த மாயையிலிருந்து வந்ததுதான் இந்த பிரகிருதி மாயை. ஓகேங்களா? அப்ப அந்த அசுத்த மாயை மயக்கத்தை செய்யும் என நாம் பார்த்தோம். முதலே நம்ம பார்த்தோம், அசுத்த மாயை மயக்கத்தை கொடுக்கும். ஏன் கொடுக்குது? ஆணவம் தான் அதுல கலந்து இருக்கு. அதனால அது மயக்கத்தை கண்டிப்பா அது வந்து கொடுக்கும். அதனால்தான் அதுக்கு பேரு மோகினி அப்படின்னு கூட சொன்னாங்க இல்லையா? அது அசுத்த மாயை மயக்கத்தை செய்யும் என பார்த்தோம். அம்மயக்கம் சிறிதே ஆகும். ஓகே, அந்த அசுத்த மாயை மயக்கத்தை கொடுத்தா கூட அந்த மயக்கம் கொஞ்சம் மயக்கத்தான் கொடுக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த மயக்கம் சிறிதே ஆகும். ஆயின் அசுத்த மாயையின் காரியமாகிய பிரகிருதி மாயையோ பெருமயக்கத்தை தருவதாகும். அப்ப இந்த பிரகிருதி மாயை இருக்கு இல்லையா? அதுதான் பெருமயக்கத்தை தரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த அசுத்த மாயையிலிருந்து வந்த காரிய பொருள். அதனால அது வந்து பெருமயக்கத்தை அந்த பிரகிருதி மாயை கொடுக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ அசுத்த மாயை சுத்த மாயையின் உள்ளடங்கி நிற்பது என பார்த்தோம். இப்ப முதல்ல நம்ம பார்த்தோம் இல்லையா? சுத்த மாயைங்கிறது அந்த மேற்பரப்புல விரிவா இருக்கு. அதற்குள்ள அந்த அசுத்த மாயை அப்படிங்கிறது உள்ளடங்கி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதை வந்து சொல்றாங்க. அசுத்த மாயை சுத்த மாயையின் உள்ளடங்கி நிற்பது என பார்த்தோம். அவ்வாறே பிரகிருதி மாயை அசுத்த மாயையின் உள்ளாக அடங்கி நிற்பதாகும். அப்ப பாருங்க, ஒரு பெரிய ஒரு பெரிய சட்டி வந்து வச்சுக்கோங்க. அந்த பெரிய சட்டி வந்து பெருசா இருக்கு இல்லையா? அது வந்து சுத்த மாயை. அதுக்குள்ள இருக்கிற சட்டி வந்து அசுத்த மாயை. அதுக்குள்ள ஒரு சட்டி வைங்க, அது வந்து பிரகிருதி மாயை அப்படின்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு பெரிய வட்டத்துக்குள்ள சின்ன ரெண்டாவது வட்டம், அடுத்தது மூணாவது வட்டம், உள்ளுக்குள்ள இருக்கும் அது. ஓகேங்களா? அதான் இங்க சொல்றாங்க. அந்த பிரகிருதி, அதாவது அசுத்த மாயை சுத்த மாயையின் உள்ளடங்கி நிற்பது என பார்த்தோம். அவ்வாறே பிரகிருதி மாயை அசுத்த மாயையின் உள்ளாக அது வந்து அடங்கி நிற்பதாகும். உள்ளுக்குள்ள அடங்கி இருக்கு. உள்ளுக்குள்ள ஓகேங்களா? ஒரு சட்டிக்குள்ள ஒரு சட்டி, அந்த சட்டிக்குள்ள இன்னொரு சட்டி உள்ள அடங்கி இருக்கு. அது மாதிரிதான் அந்த சுத்த மாயைக்குள்ள அசுத்த மாயையும் அசுத்த மாயைக்குள்ள பிரகிருதி மாயையும் உள்ளடங்கி இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உள்ளாக அடங்கி நிற்பதாகும். எனவே சுத்தம் அசுத்தம் பிரகிருதி ஆகிய மும்மாயைகளையும் முறையே மேலாய் நிற்பது, அதன் உள்ளே நிற்பது, அதற்கும் உள்ளே நிற்பது என உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப நான் சொன்னேன் இல்லையா? அதாவது சுத்த மாயை வந்து மேலா இருக்கு, அதுக்குள்ள இருக்கிறது அசுத்த மாயை, அதுக்கும் உள்ள இருக்கிறது அந்த பிரகிருதி மாயை அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. பெரிய சட்டி, அதுக்குள்ள ஒரு சட்டி, அதுக்குள்ள ஒரு சட்டி. அப்ப அந்த சுத்த மாயையாகிய பெரிய சட்டிக்குள்ள அந்த அசுத்த மாயாகிய ரெண்டாவது சட்டி உள்ள அடங்கி இருக்கு. அடுத்தது பிரகிருதி மாயாகிய மூணாவது சட்டி, அதுக்குள்ள மீண்டும் அது வந்து உள்ளடங்கி இருக்கு அப்படின்னு நீங்க வந்து உணர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு நமக்கு உதாரணமா இங்க கொடுக்குறாங்க. அப்ப இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்க்கும்போது மும்மாயைகள்னு அவங்க வந்து பேர் சொல்றாங்க.
அதாவது சுத்த மாயை, அசுத்த மாயை, பிரகிருதி மாயை அப்படின்னு 3 மாயைகள் பேர் இருக்கு. ஆனா இந்த பிரகிருதி மாயை என்பது ஒரு தனித்த மாயை அன்று. இப்ப மாயையில 2 பகுதி, சுத்த மாயை அசுத்த மாயின்னு 2 பகுதி தான் இருக்கு. ஆனா அந்த அசுத்த மாயை பகுதியில இருந்துதான் இந்த பிரகிருதி மாயைங்கிறது வந்திருக்கு. ஓகேங்களா? அந்த அசுத்த மாயையினுடைய பகுதியில இருந்துதான் இந்த பிரகிருதி மாயை என்ற அந்த காரிய பொருள் வந்திருக்கு, காரியம் வந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த அசுத்த மாயை என்ன செய்யும்? மயக்கத்தை கொடுக்கும்னு நம்ம மேல பார்த்தோம். அதனால அதுக்கு மோகினி அப்படின்னு கூட பேர் இருக்கு. அப்போ இந்த அசுத்த மாயை கொடுக்கக்கூடிய மயக்கம் ஒரு சின்ன அளவு மயக்கம் தான். ஆனால் இந்த பிரகிருதி மாயை கொடுக்கக்கூடிய மயக்கம் எப்படி? பெரும் மயக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு அவங்க அந்த மயக்கத்தையும் வித்தியாசத்தை சொல்றாங்க நமக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த பிரகிருதி மாயை தான் பெரும் மயக்கத்தை நமக்கு தருது அப்படிங்கிறதே இங்க சொல்றாங்க. சோ நம்முடைய உலகம் தோன்றுவது இந்த பிரகிருதி மாயையில் இருந்துதான். அப்ப இந்த உலகம் எப்படி எதுல இருந்து தோண்டி இருக்கு? இந்த பிரகிருதி மாயையில இருந்துதான் இந்த உலகம் தோண்டி இருக்கு. அப்ப நம்ம இந்த முக்கியமான ஒரு விஷயம் இங்க என்ன பார்த்தோம்? இந்த பிரகிருதி மாயைங்கிறதே பெரும் மயக்கத்தை தருவது அப்படின்னு நம்ம சொன்னாங்க இல்லையா? அப்ப இந்த உலகம் பெரும் மயக்கத்தை தான் நமக்கு கொடுக்குங்கிறதே இங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ நம்முடைய இந்த உலகம் தோன்றுவது பிரகிருதி மாயையில் இருந்துதான். எனவே பிரகிருதி மாயை நம்மோடு எவ்வாறு தொடர்பு கொள்கிறது என்பதை நாம் முதலில் நோக்குவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப சுத்த மாயை மேல இருக்கு, அதுக்குள்ள அடங்கி என்ன இருக்கு? அசுத்த மாயை இருக்கு, அதுக்குள்ள அடங்கி பிரகிருதி மாயை இருக்கு. ஓகேங்களா? இந்த பிரகிருதி மாயிலிருந்து இந்த உலகம் தோண்டி இருக்கு. இப்போ பிரகிருதி மாயை பற்றி இன்னும் சில விஷயங்களை நமக்கு சொல்ல போறாங்க. அப்போ இந்த பிரகிருதி மாயை முக்குண வடிவாய் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த பிரகிருதி மாயை எதுல இருந்து வந்தது? இந்த அசுத்த மாயையிலிருந்து தோன்றிய காரியம், அதுதான் பிரகிருதி மாயை. இந்த பிரகிருதி மாயை பெரும் மயக்கத்தை கொடுக்கும். இந்த உலகம் தோன்றுவது இந்த பிரகிருதி மாயையிலிருந்துதான். அதை நாமே தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த பிரகிருதி மாயில என்ன அங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது முக்குண வடிவாய் இருக்கும். முக்குணம் நமக்கு தெரியும் இல்லையா? சாத்வீக குணம், ராசத குணம், தாமத குணம் அப்படின்னு முக்குணங்கள் நம்ம தெரிஞ்சு படிச்சிருப்போம். அந்த முக்குணத்தினுடைய வடிவாதான் அந்த பிரகிருதி மாயை இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஒரு எடுத்துக்காட்டு. இப்ப மனத்தினை தன்னுள்ளே நுட்பமாய் அடக்கி நிற்கும் அரும்பு நிலை போல அந்த பிரகிருதி மாயை அம்முக்குணங்களையும் சூக்குமமாய் உள்ளடக்கி நிற்கும். இப்ப ஒரு பூ ஒரு மொட்டா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மொட்டா இருக்கும்போது அந்த மலரினுடைய மனம் வெளியே வராது. அது எப்போ அந்த பூ விரியுதோ அப்பந்தான் அந்த பூனுடைய மலரினுடைய மனம் அது எல்லா இடத்துலயும் பரவும் இல்லையா? அத மாதிரி எப்படி அந்த அந்த மனம், அந்த ஸ்மெல்ல தனக்குள்ளேயே நுட்பமாய் அடக்கி வைக்கக்கூடிய அந்த அரும்பு நிலை, அரும்புனா அது மொட்டு, அந்த அரும்பு நிலை மாதிரி இந்த பிரகிருதி மாயை என்ன செய்தான்? இந்த 3 குணங்களையும் சூக்குமமாய் உள்ளடக்கி நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த 3 குணங்களும் அங்க வெளிப்படாம சூக்குமமா உள்ளடக்கி இருக்குது, மூடி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த 3 குணங்களும் சாத்வீகம், ராசதம், தாமதம், அந்த 3 குணங்களும் அது சூக்குமமாய் உள்ளடக்கி நிற்கும். எனவே அந்த இடத்துல முக்குணங்களும் வெளிப்படாது சூக்குமமாய் அடங்கி நிற்கும் அந்த நிலையே பிரகிருதி மாயை எனலாம். அப்ப இந்த பிரகிருதி, இப்ப நம்ம முதல்ல பார்த்தோம் சுத்த மாயைனா அங்க ஆணவம் கலக்கல, அங்க ஆணவம் இல்ல, சுத்தமா இருக்கு. அசுத்த மாயை, அந்த இடத்துல ஆணவம் கலந்திருக்கு, அசுத்தமா இருக்கு. அடுத்து அசுத்த மாயிலிருந்து ஒரு காரியம் தான் இந்த பிரகிருதி மாயை. அந்த பிரகிருதி மாயில என்ன இருக்கு அப்படின்னா, இந்த 3 குணங்களும் சூட்சுமமாய் தனக்குள்ளே அது அடங்கி இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கு உதாரணம் தான் இந்த அந்த மனம், ஸ்மெல்ல, இந்த மனத்தினை தன்னுள்ளே நுட்பமாய் அடக்கி நிற்கிற அந்த அரும்பு நிலை போல இந்த பிரகிருதி மாயை இந்த 3 குணங்களையும் சூக்குமமாய் உள்ளடக்கி நிற்கிறது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. எனவே இந்த மூன்று குணங்களும் வெளிப்படாத சூக்குமமாய் அடங்கி நிற்கக்கூடிய அந்த ஒரு நிலைதான் இந்த பிரகிருதி மாயை. அப்ப சூக்குமா மரம் இருக்குன்னா என்ன அர்த்தம்? அது இன்னும் வெளிப்படல, அது சூக்குமமா கண்ணுக்கு தெரியல, வெளிப்படல. அப்படி சூக்குமமா அது ஒரு பூவினுடைய மொட்டு போல அது மலராம இருக்கு, அப்படி மொட்டா இருக்கு. அப்ப அப்படி இருக்கக்கூடிய அந்த சூக்குமா இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு பேர் தான் பிரகிருதி மாயை. பிரகிருதி என்ற சொல்லுக்கு காரணம் என்பது பொருள். பிரகிருதி அப்படின்னா அதுக்கு மீனிங் என்ன? சொல்லுக்கு காரணம் அப்படிங்கிறது பொருள். அப்ப அந்த மேற்கூறிய அந்த முக்குணங்களுக்கு காரணமாதல் பற்றி இது பிரகிருதி எனப்பட்டது. அப்போ அந்த 3 குணங்களும், இப்போ மனிதர்கள் எல்லாருமே இந்த 3 குணத்துக்குள்ள கண்டிப்பா ஏதோ ஒரு குணத்துலதான் இருப்பாங்க இல்லையா?
அந்த 3 குணங்களுக்கும் அதுக்கு காரணம் எது அப்படின்னா இந்த பிரகிருதி மாயை தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப இந்த பிரகிருதி மாயைக்கு வந்து காரணம் அப்படிங்கிற அந்த அந்த சொல்லுக்கு வந்து பொருள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முக்குணங்களுக்கும் காரணமாதல் பற்றி அது பிரகிருதி அப்படின்னு சொல்லப்பட்டது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப தமிழ்ல இது வந்து மூலப்பகுதி அப்படின்னு அவங்க அதை சொல்றாங்க. தமிழில் அது மூலப்பகுதி எனப்படும் அப்படின்னு, அந்த மூலப்பகுதினா இந்த பிரகிருதி மாயை பத்தி அவங்க வந்து சொல்றாங்க. அப்ப இந்த 3 குணங்களும் வெளிப்படாம எப்படி ஒரு மலர் இந்த மனத்தை வந்து தன்னுள்ளே அடக்கி ஒரு மொட்டா அந்த பூ வந்து இருக்குதோ அது மாதிரி இந்த முக்குணங்களையும் தன்னுள்ளே சூக்ஷ்மமாய் அடக்கி நிற்கின்ற அந்த நிலைக்கு பேரு தான் பிரகிருதி மாயை. அப்ப அந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருமே ஏதோ ஒரு இந்த 3 குணங்கள் ஏதோ ஒரு குணத்துலதான் நாம இருக்கோம். அப்ப அந்த முக்குணங்களுக்கும் இந்த காரணம் என்ன? நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குணத்துல இருக்கோமே, அதுக்கு என்ன காரணம்னா இந்த பிரகிருதி மாயையில இருந்துதான் அந்த முக்குணங்களும் வெளிப்பட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அப்ப அந்த பிரகிருதி மாயைங்கிறது ஒரு தனி மாயை கிடையாது. அந்த அசுத்த மாயையிலிருந்து வந்த காரியம் அதுதான் இந்த பிரகிருதி மாயை. அடுத்து இந்த பிரகிருதி மாயினுடைய ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொன்னாங்க? பெரும் மயக்கத்தை அது வந்து கொடுக்கும். ஓகேங்களா? அசுத்த மாயை கூட கொடுக்குற மயக்கம் சின்னதுதான். ஆனா அந்த பிரகிருதி மாயை கொடுக்கக்கூடிய மயக்கம் அதிகம், பெரும் மயக்கத்தை அது உண்டாக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த சுத்தமாயை ஒரு சுத்தமாயை வந்து என்ன செய்யுது? சுத்தமாயைக்கு உள்ள அசுத்த மாயை உள்ளடங்கி இருக்கு. அதே மாதிரி அந்த பிரகிருதி மாயை அசுத்த மாயைக்கு உள்ளடங்கி இருக்கு அப்படிங்கிறதையும் அவங்கவுங்க சொல்லியிருக்காங்க. இந்த உலகம் அப்படிங்கிறது தோன்றது இந்த பிரகிருதி மாயையில இருந்துதான். இப்ப இந்த உலகம் எதுல இருந்து தோண்டி இருக்கு? இந்த பிரகிருதி மாயையிலிருந்து தான் தோண்டி இருக்கு. அந்த பிரகிருதி மாயை எப்படி நம்மளோடு தொடர்பு கொள்ளுது அப்படின்னா இந்த முக்குணங்கள்ல தான் நம்மோட தொடர்பு கொண்டு தன்னை வெளிப்படுத்துது அப்படிங்க அவங்க சொல்றாங்க. ஆனா அந்த பிரகிருதி மாயை அப்படிங்கிற அந்த நிலையில இந்த முக்குணங்களும் சூக்குமமாய் தான் இருக்கும். அதுக்கு அப்புறம் தான் அது வெளிப்படும். ஓகேங்களா? அப்ப இந்த முக்குணங்கள் வந்து சூக்குமமாய் இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு பேரு தான் பிரகிருதி மாயை. அப்ப இந்த பிரகிருதி மாயை தான் இந்த 3 குணங்களுக்கும், மனிதர்களிடையே காணப்படுகிற இந்த 3 குணங்களுக்கும் காரணமாக இருக்கு அந்த பிரகிருதி மாயை அப்படிங்கிறத இங்க சொல்லி முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்ப இதுதான் பிரகிருதி மாயை பற்றிய ஒரு சின்ன விளக்கம் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. அடுத்து உள்ள விஷயங்களை அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். நன்றி மாஸ்டர்ஸ்.